இன்னைக்கு இந்த வீடியோல ஏன் ரயில்வே ட்ராக்கு கடியில கல்லு கொட்டி வச்சிருக்காங்க, வேர்ல்டு வார் 1 அப்ப பிரான்ஸ் கவர்மெண்ட் ஜெர்மனி படையை ஏமாத்துறதுக்காக அப்படி என்ன ஒரு காரியம் பண்ணாங்க, இந்த உலகத்திலேயே இயற்கை மரணம் இல்லாத ஒரு உயிரினம் எது, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தான் இந்த வீடியோல இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ஊரில் நைட்டாயும் சூரியன் மறையாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? நீ என்னடா லூசுத்தனமாக யோசிக்கிற, பூமி சுற்றிக்கு இருக்கும்போது எப்படா சூரியன் மறையாமல் இருக்கும் அப்படின்னு தான் கேட்பீங்க. ஆனால் யுனைடெட் ஸ்டேட்டில் இருக்கிற அலாஸ்காவுக்கு நம்ம சம்மர் டயத்தில் போனோம்னா மிட் நைட்லேயும் நம்மளால் சூரியனை பார்க்க முடியுமா? ஏன்னா அலாஸ்காவில் சம்மர் டயத்தில் சூரிய வெளிச்சம் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் இருக்குமா. எப்படி இங்கே சம்மர் டயத்தில் மிட் நைட்டில் கூட நம்மளால் சூரியனை பார்க்க முடியுமோ, அது மாதிரி குளிர்காலத்தில் 67 நாளைக்கு அலாஸ்காவில் சூரிய வெளிச்சத்தை பார்க்க முடியாதான். இதெல்லாம் கேட்குறக்கே ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆனால் இதுதான் உண்மை, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம எல்லா பேத்துக்குமே தெரியும் முட்டை போட்டு குஞ்சு பிடிக்கிற எந்த உயிரினமே பால் கொடுக்காதுன்னு. எக்ஸாம்பிளுக்கு கோழி, வாத்து இதெல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பிடிக்குமே தவிர பால் கொடுக்காது. அதே மாதிரி பால் கொடுக்குற எந்த உயிரினமே முட்டை போடாது. எக்ஸாம்பிளுக்கு மாடு, நாய், பூனை, குதிரை இதுங்களாம். ஆனால் ஆஸ்திரேலியாவில் மட்டும் காணப்படுற பிளாட்டிஃபஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு உயிரினம் மட்டும்தான் முட்டை போட்டு குஞ்சு பொறிச்சு அதோட குஞ்சுகளுக்கு பாலும் கொடுக்கும். வேர்ல்டு வார் 1 அப்போ பிரான்ஸ் கவர்மெண்ட் ஜெர்மனி படையை சிட்டிக்குள்ளே வரவிடாமல் தடுக்கிறதுக்காக சிட்டிக்கு அவுட் சைடில் டூப்ளிகேட் பாரிஸை கட்டி ஜெர்மன் படையை ஏமாத்தினாங்களாம். கேட்குறக்கே ரொம்பவும் ஃபன்னியாக இருக்குல்ல. ஆனால் இதுதான் நடந்துச்சு. நீங்கள் ஆப்பிள் கம்பெனியோட ஆடெலாம் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் கண்ணில் தென்பட்டுருக்கும். அதாவது ஆப்பிளோட எல்லா ப்ராடக்ட்லேயுமே 9:41 அப்படிங்கிற டைமை தான் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இது நாள் வரைக்கும் நோட் பண்ணலைன்னா இனிமையாச்சும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன் ஆப்பிளோட எல்லா ப்ராடக்ட்லேயுமே பர்டிகுலராக அந்த டயத்தை மட்டும் மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா 2007 ஸ்டீவ் ஜாப் ஃபஸ்ட்டு ஐஃபோனை இந்த டயத்தில் தான் லான்ச் பண்ணார். ஸோ அதை ரிமெம்பர் பண்ணுற விதமாக தான் இப்போ வரைக்கும் ஆப்பிளோட எல்லா ப்ராடக்ட் அட்வர்டைஸ்மெண்ட்லையும் 9:41 அப்படிங்கிற டைமை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கங்காரு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? கங்காரு ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் அனிமல். அதோட வயிற்றில் ஒரு பையுமா இருக்கும். அதோட பைக்குள்ளே தான் அதோட குட்டி எப்பயுமே வச்சுருக்கும். அப்புறம் கங்காரெல்லாம் ரொம்பவும் வேகமாக தாவி குதிச்சு போடுற அனிமலில் ஒன்று. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்படிப்பட்ட இந்த கங்காருவை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லவா? அதாவது கங்காருனால எக்காரணத்தை கொண்டு பின்னாடி நடந்தோ அல்லது குதிச்சோ போகவே முடியாது. அப்படியே அது பின்னாடி போகணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா யூட்டர்ன் போட்டு தான் போகணும். ஏன்னா கங்காரு காலோட தசை அமைப்பு அந்த மாதிரி. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்கிற கடல் உணவுகளில் இறாலும் ஒன்று. இப்படிப்பட்ட இந்த இறாலை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு தகவலை சொல்லவா? எல்லா இறாலுமே பிறக்கும்போது ஆண் இறாலாக தான் இருக்குமா. ஆனால் அது வளர வளர தான் அதில் ஒரு சிலது மட்டும் பெண் இறாலாக மாறுமா. இந்த பூமியில் வாழ்கிற மேக்சிமம் உயிரினத்தினால தண்ணி இல்லாமல் உயிர் வாழவே முடியாது. ஏன்னா தண்ணி உயிர் வாழ தேவைப்படுற முக்கியமான காரணிகளில் ஒன்று. ஆனால் இப்படிப்பட்ட இந்த தண்ணியை குடிக்காம ஒரு அனிமல்னால மட்டும் வாழ்நாள் முழுக்க உயிர் வாழ முடியுமா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. நார்த் அமெரிக்க பாலைவன பகுதிகளில் மட்டும் பெரும்பாலும் காணப்படுற கங்காரு ரேட் அப்படிங்கிற ஒரு வகையான எலியினம் தான். இந்த இன எலினால அதோட வாழ்நாள் முழுக்க ஒரு பொட்டு தண்ணி கூட குடிக்காம உயிர் வாழ முடியுமா? கேட்குறக்கே ரொம்பவும் வியப்பா இருக்குல்ல. ஆனால் இதுதான் உண்மை. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த ட்ரெயின் போகிற ரயில்வே ட்ராக் ஏன் தேவையில்லாமல் ஒரு கல்குவியல் மேலே போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? ஏன்னா ரயில்வே ட்ராக்கை இந்த மாதிரி கல்குவியல் மேலே போடாமல் நார்மலாக தரையில் போட்டு என்னதான் அதிகமான போல்டு நட்டு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாலும் ட்ரெயின் போகிறப்ப ஏற்படுற அழுத்தத்தினாலையும் அதிர்வுனாலையும் ரயில்வே ட்ராக் தன்னோட பொசிஷனை விட்டு விலகி ஸ்லிப் ஆகிடும். இதனால ட்ரெயின் தடம் புரள்ற மாதிரியான பெரிய பெரிய ஆபத்துகள் அடிக்கடி நடக்கும். இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் அன்ஷேப்டாக இருக்கிற கல்குவியல் மேலே ரயில்வே ட்ராக் போட்டிருக்காங்களாம். இதனால ட்ரெயின் போகிறப்ப ஏற்படுற அழுத்தம் மற்றும் அதிர்வுனால ரயில்வே ட்ராக் அதோட பொசிஷன் விட்டு மாறி ஸ்லிப் ஆகாம சேஃபா பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ட்ராக்கை சாதாரண தரையில போட்டோம்னா ரயில்வே ட்ராக்ல தேவையில்லாத செடி கொடி புல்லுலாம் முளைச்சு ட்ரெயின் அதோட பாதையிலேருந்து தடம் புரடுற அளவுக்கு ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் அதுவே கல்குவியல் மேலே ரயில்வே ட்ராக் போட்டோம்னா இந்த மாதிரி தேவையில்லாத செடி கொடி புல்லுலாம் ரயில்வே ட்ராக் மேலே முளைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பர்பஸ்க்காக தான் அன்ஷேப்டு கல்குவியல் மேலே ரயில்வே ட்ராக்கை போட்டிருக்காங்க.
நம்ம எல்லாத்துக்கும் பார்க்கறதுக்கு அழகாகவும் அதே சமயத்தில் ஆபத்தான டாக்ஸின்ஸ் இருக்கிற ஜெல்லிஃபிஷை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த ஜெல்லிஃபிஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவல் என்னன்னா, இதுங்களுக்கெல்லாம் இயற்கை மரணம் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாதான். அதாவது எல்லா உயிரினங்களுமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் இயற்கையாகவே இறந்து போவாங்கல்ல. அப்படிப்பட்ட இயற்கை மரணம் இதோட வாழ்க்கையில் கிடையவே கிடையாதான். இந்த மீன்கள்லாம் வேற யாராச்சும் அட்டாக் பண்ணதுனாலையோ அல்லது நோய்வாய்ப்பட்டனாலையோ மட்டும்தான் இருக்குமா? அப்படி எதுவும் நடக்கலைன்னா இது சாட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குமா? ஏன்னா இதுக்கு இயற்கை மரணம் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாதான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்குமே அவங்களுக்குன்னு சொந்தமான தேசிய கொடி இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த தேசிய கொடிகளில் டென்மார்க் நாட்டோட தேசிய கொடி தான் இருக்குலே ரொம்பவும் பழமையான தேசிய கொடியா. அதாவது டென்மார்க் அவங்க நாட்டுக்கொடியை 1625லேருந்து கிட்டத்தட்ட 396 வருஷமாக பயன்படுத்திட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாமல் டென்மார்க் நாட்டுக்கொடி தான் இருக்குலே ரொம்பவும் பழமையான தேசிய கொடி அப்படிங்கிற கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டையும் வச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க அந்த லைக் பட்டனை மட்டும் லைட்டாக ஒரே ஒரு வாட்டி மட்டும் டச் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுது. அப்புறம் அப்படியே போகிற போக்கில் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.